புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் காது, மூக்கு, தொண்டை பிரிவின் கீழ் உறக்கத்தின் போது குரட்டையால் ஏற்படும் பிரச்சனையை கண்டறிய அமைக்கப்பட்ட ஆய்வகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதுபற்றி கூறிய மருத்துவர் ஸ்டாலின், இந்த ஆய்வகம் மூலம் உறக்கத்தின் போது ஏற்படும் குரட்டை மற்றும் மற்ற குறைபாடுகளை கண்டறிந்து அதற்கான சிகிச்சைகளை சிறப்பாக அளிக்க முடியும் என்றும், குரட்டை பிரச்சினை உள்ளவர்கள் ஆய்வகத்தில் இலவசமாக சோதனை செய்து கொள்ள அறிவுறுத்தினார். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.